கிளாஸோட எக்ஸ்பீரியன்ஸ்? செம்ம சூப்பரா இருந்தது. சார் அந்த அளவுக்கு கிளியரா சொல்லி கொடுத்தாரு. கிளியர் கட் என்ன கால்குலேஷன், என்ன எப்படி எடுக்கணும். இப்போ மிக்சிங் கூட நான் வந்து வாட்டர்ல எப்படி மிக்ஸ் பண்றதுன்னா எனக்கு சுத்தமா ஐடியா கிடையாது. அந்த கோட் மில்க்கும் சரி பீட்ரூட்டும் சரி அதை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அதெல்லாம் சுத்தமா ஐடியா கிடையாது. அவர் சொன்னதுக்கு அப்புறம் அதுவும் இல்லாம இப்ப நம்ம எங்க டவுட்னு ஒரு எதனா ஒண்ணு கேட்டா கூட கரெக்டா இது இப்படிதான் அப்படின்ற மாதிரி நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து அடிச்சுக்க முடியாது. சீரியஸா 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டுக்காருன்னா அது ரொம்ப அவருக்கு சாட்டிஸ்ஃபைட் தான் சீரியஸாவே என்னை பொறுத்த வரைக்கும். தேங்க்யூ. ஸோ ப்ராக்டிக்கலா இருந்தா கிளாஸ் உங்களுக்கு எல்லா சோப்பும் நீங்க பண்ணீங்க? எல்லாமே நான் வந்து 8 சோப்ஸ் பண்ணேன். 8 சோப்ஸ்மே நான் மட்டுமே தான் பண்ணேன். நான் மட்டுமே தான் மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்து அவர் சொன்னாரு, நான் தான் பண்ணேன். ஆனா இதுக்கப்புறம் நான் ஏன்னா 1 kg எடுத்து பண்றேன்னா கூட அது தாராளமா பண்ணுவேன். இப்போ கூட பண்ண சொன்ன கூட பண்ணுவேன். அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தான் அனுப்புறாரு. ஓகே, அவுட் ஆஃப் 10 வந்து எங்களுக்கு